ஹலோ எவ்ரிவன், கம் டு நியூ ரெஃபரன்ஸ். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாடல் ஆஃப் த வீக், அதாவது 250 ரேஞ்சில் இருக்க ஒர்க்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பீகாக் ஒர்க். இதை வந்து க்ரீன் சில்க் த்ரெட்டில் பண்ணியிருக்கோம். கான்ட்ராஸ்ட் வித் சில்வர் வித் பேர்ல். இது வந்து சில்வர் ப்ளவுஸ்னால நாங்கள் சில்வர் கூட கான்ட்ராஸ்ட் பாருங்கள். அடுத்தது ஆஃப்டர் ஸ்டிச்சிங் ஒர்க், கான்ட்ராஸ்ட் வித் பிங்க் வித் பேர்ல்ஸ். க்ரீன் வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துருக்கோம். பீட்ஸ்லாம் அங்கங்கே வச்சுருக்கோம், ஆன்டிக் பீட்ஸ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது திலகம். இந்த சிம்பிள் ஒர்க்லாம் 250 தான். சில பேருக்குலாம் சிம்பிளாக பிடிக்கிறதுனால நாங்கள் இந்த மாடல்ஸ்லாம் காமிக்கிறோம். 250 ஒர்க் பாருங்கள். நீங்கள் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்க்க போகிறது மிரர் ஒர்க். இதில் நாங்கள் வந்து குந்தன் ஸ்டோன் சொல்லியிருக்கோம், ஸ்கொயர். இதுவும் 250 தான். உங்களுக்கு வேணும்னா சிம்பிளாக நாங்கள் இது பண்ணி தருவோம். அடுத்தது இது வந்து நாங்கள் கொடி மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க் வந்து 350. இதுவும் சிம்பிளாக உங்களுக்காக நாங்கள் பண்ணி தருவோம். இது வந்து பீட்ஸ் ஜெல் த்ரெட்டால் நாங்கள் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 999 ரேட்டில் உள்ள ஒர்க். இது வந்து பீகாக் வச்சு பண்ணியிருக்கோம். உங்களுக்காக நாங்கள் கம்மியாக பண்ணியிருக்கோம். கொஞ்சம் மிரர் ஒர்க்கையும் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் இந்த மாதிரி மாடல் பண்ணி தருவோம். கமெண்ட்டில் நாங்கள் பின் பண்ணி வச்சுருப்போம். உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் வேணால் நாங்கள் வேறு மாதிரி பண்ணி தருவோம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஃப்ளவர் ஒர்க். இதில் புட்டாஸ் வச்சு பண்ணியிருக்கோம். ஒரு க்யூட் ஃப்ளவராக குட்டியாக பண்ணியிருக்கோம். சில பேருக்குலாம் ஃப்ளவர்ஸ் ஒர்க்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்காக சிம்பிளிஃபையாக 250க்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், இது வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கோம் வித் சில்க் த்ரெட். பட்ஜெட் கம்மியாக இருக்கிறதுக்காக நாங்கள் சில்க் த்ரெட் வச்சு பண்ணியிருக்கோம். செக்குடு ஒர்க் வந்து நாங்கள் சில்க் த்ரெட்டில் போட்டிருக்கோம். அப்புறம் பீட்ஸ் லோடு போட்டிருக்கோம். இது வந்து ஹேண்ட் ஒர்க். இதெல்லாம் குட்டி குட்டி செக்குடு ஆன்டிக் பீட்ஸ் வச்சுருக்கோம். பீகாக் ஒர்க் நல்லா பாருங்கள். இது நம்ம பார்க்க போகிறது கடுதானா ஒர்க். இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியும் ஃபில் பண்ணியும் வச்சுருக்கோம். இந்த மெரூனுக்கு கோல்டு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள். இந்த ஒர்க்கு 250 தான். இதுவும் வேணும்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீகாக் ஒர்க். இது வந்து ஒரு நியூ பீகாக்கு. இது வந்து அவங்க மாடல் ப்ளவுஸில் இருந்துச்சு. இதுக்குள்ளே நாங்கள் வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். எல்லாமே பாருங்கள்.